இதுங்க ஆடுற ஆட்டத்தை பத்தியா சொன்னதுங்கெல்லாம் கூப்பிடக்கூடாது. குமார், இந்த போட்டோ மட்டும் வீடியோ சேரக்கூடாது. என்னப்பா பண்ண சொல்றீங்க? டச்சு போடு, இல்லைன்னா எரிச்சு போடு. சரிப்பா. என் கூட கொஞ்சம் வரியா? ஏன்? சொல்றேன். வா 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 வா. ஏய் ராஜி, எங்க? அண்ணனும் நீ எங்கயோ போறாங்க, கதிரும் ராஜி கூட எங்கயோ போறாங்க. வா நாமளும் போ. எங்க? எங்கயாவது போலாம். இப்படிதான் சொல்லுவிய, கடைசியில பார்த்தா குவார்டர்ஸ்ல கொண்டு போய் தான் விடுவிய. குவார்டர்ஸ்னு சொன்னாலே ஏன்டி இப்படி அலற? அங்க பேய் இருக்கா இல்ல பிசாசு ஏதாவது இருக்கா? இன்னைக்காவது அங்க வருவியா இல்ல உன் மாமியார் வீட்டுல போய் உட்காந்துக்குவியா? நான் இன்னும் முடிவு பண்ணல, முடிவு பண்ணிட்டு சொல்றேன். மாமா, சாப்பாடு டைமுக்கு வந்துரும்ல மாமா. ஏன் வரலனா நீ அடுப்பு மூடி சமைக்க போறியா என்ன? ஏன் மாமா என் மேல எரிஞ்சு விழுகுறீங்க? பாரு, சந்தோஷமான மூட்ல இருக்க, அதை கெடுத்து விட்டுறாத. பேசாம போயிடு. ஏய் கையெடு. என்ன பண்ற? போட்டோவை எடுக்க வந்தேன். போட்டோ எடுக்கிறதுக்கு நீ என்ன போட்டோகிராஃபரா? இல்ல, இந்த போட்டோ எடுத்துட்டு போலான்னு வந்தேன். எதுக்கு? இது இடத்த அடைக்குது இல்ல, அதான் எடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, இவ்வளவு பெரிய கோயில்ல இந்த போட்டோ உனக்கு இடத்த அடைக்குதா? என்னடா அந்த போட்டோ உன் கண்ணை உறுத்துது, அதை தூக்கி போட்டு உடைக்கலான்னு வந்திருக்க அதானே? ஏய் அப்பெல்லாம் இல்ல சரவணா. ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியாது, ஓடி போயிட்டு சொல்லிட்டேன். கோமதி, வளையல் ரொம்ப நல்லா இருக்கு. உங்க மகங்க போட்ட செயினை விடவா? செயினும் நல்லா இருக்கு, வளையலும் நல்லா இருக்கு. ஆனா முத தடவையா என் மக எனக்கு வாங்கி கொடுத்த வளையலாச்சே. அம்மாடி கோமதி, நீ இதை வாங்கி கொடுத்ததுக்கு மாப்பிள்ளை எதுவும் சொல்லவே இல்லையா? அம்மாச்சி, எங்க அப்பா என்ன சொல்ல போறாங்க? உங்களுக்கு ஒட்டியான செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னா கூட சந்தோஷமா அப்பா சரின்னு சொல்லுவாங்க. உங்க அப்பாவுக்கு நல்ல மனசு ராசாத்தி. உங்க அப்பாவுக்கு மட்டும் இல்ல, உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே நல்ல மனசுதான். என்ன பண்றது, நான் பெற்றதுங்க ரெண்டும் தான் புரியாம எதையாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. ஆளு வளர்ந்த அளவுக்கு என் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு வளரவே இல்லம்மா. போதும் மருமகனை தலையில வைக்கிறதா நினைச்சிட்டு மகன்களை மிதிக்க